இந்த Yamahaவோட ட்ராக் டே ஈவெண்ட்ல ஃப்ரீயா ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் RS4 GP என்ன நடக்குதுங்க பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு 2000 rupees கொடுத்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் பண்ண பிறகு உங்களோட ஓன் மோட்டார் சைக்கிள்ஸை கொண்டு வந்து இந்த ட்ராக்ல ஓட்டலாம். ஃபுல் சூட், ஹெல்மெட், எல்லா கியர்ஸ் எல்லாமே ஃப்ரீ. இவங்க வந்து எல்லாமே கொடுப்பாங்க. நீங்களே வந்து போட்டு பார்த்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ரோட்ல எவ்வளோ ஓட்டிட்டோம், ட்ராக்ல ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரியலி சூப்பரான விஷயம். யூஸ்வலாக வந்து நம்ம R15 ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுவோம். அதோட பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 550 ரூபா 600 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். பட் இந்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் வரீங்கன்னா ஃப்ரீயாக உங்களால் இந்த RS4 GP அப்படின்ற ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் 1 லிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா கைஸ் ஃப்ரீயாக வந்து மாற்றி கொடுக்குறாங்க. விச் ரியலி குட் திங் அப்படின்னு சொல்லணும். 2000 ஆல்ரெடி வந்து 1500 கம்மியாச்சு. ப்ளஸ் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கியர் சென்டர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டிஷர்ட், குடீஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கும். அண்ட் ஃபைனலி R3, MT-03 இந்த மாதிரி ப்ரீமியம் மோட்டார் சைக்கிள்ஸையும் உங்களால் இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ரியலி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீக்கெண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்டோமொபைல்